மழையே பெய்யல, ஒன்றுமே நடக்கல, முதலமைச்சர் வந்து ஒவ்வொரு இடத்துல நிற்கிறார், சுத்தமாக இருக்குது தண்ணி, அப்புறம் ஏன் போய் 5000 கோடிக்கு பிச்சை எடுத்துட்டு இருக்கீங்க? நீங்கள் உதாரணம் கேட்கறது உரிமை தானே சார்? என்ன உரிமை? நீங்க தான் ஒன்றுமே இல்லையே, 4000 கோடியில ஒன்றுமே செய்யல, நீங்கள் தான் அடிச்சுட்டு போயிட்டீங்க. 4000 கோடி நக்கிட்டு போன மாதிரி ஆகி போச்சுன்னா. குளத்தூர் பகுதி முதலமைச்சர் தொகுதி என்ன மாதிரி இருக்குது? ஒரு முதலமைச்சர் தான் தொகுதி பக்கம் இனிமேல் போவாரா? எனக்கு தெரிந்து 200 உயிருக்கு மேலே போயிருக்கு. ஏலச்சேரியில் இன்னைக்கு வரையும் 5வது நாள் ஆச்சுங்க, அவனை மீட்க முடியலங்க. 2 பேரை தான் காமிச்சிருக்கீங்க, இன்னும் எத்தனை பேர் காமிக்க போறீங்க? மக்கள் வந்து கடைசி கட்டம் உயிரே போதும் போது அப்புறம் நீ என்ன தலைவன், எனக்கு என்ன நீ முதலமைச்சர் கேட்பான்டனா? எம்எல்ஏ அதுக்கு வந்த கழட்டி அடிப்பா அப்படின்ற மாதிரி வந்துட்டான். ஒவ்வொரு மண்டலத்தும் ஐஏஎஸ் ஆஃபீஸர் போட்டிருக்கணும். ஒரே ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ரோட்டில் இறங்கி ஒரு ஃபோட்டோ காமிச்சிருங்க. நான் வந்து என்னுடைய வழக்கறிஞர் ஒருவர், என்னுடைய தாயார் வந்து இறந்துட்டாங்க. இடுகாடை தேடி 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 சென்னை மாவட்டத்தில் கூடிய ஆட்சியர்கள் ஆரம்பிச்சு சென்னை மாநகர கமிஷனர் ராதாகிருஷ்ணன் வரையும் ஒருத்தர் கூட ஃபோன் எடுக்கலைங்க. இதனால முடிஞ்சதை செஞ்சோம், கடல் வந்து கொந்தளிப்பா இருந்ததுனால தண்ணி உள்ள போகல. இதெல்லாம் ஒரு ரீசன் சொல்லுவாங்க சார். ஒரு எம்எல்ஏ வேலைச்சேரியில பேரிடர்னா அப்படித்தான் இருக்கும்ன்றான். எடப்பாடி அவர்களுக்கு இருக்கிற அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு 1% கூட இல்லைன்னு வரப்போகுது. இன்னும் 3 மாசம் தான். உங்களை முட்டுச்சந்தில் வைக்க வச்சு அடிக்கிறான் மட்டும் பாருங்க. நீங்க ஜீ தமிழ் நியூஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய டாக் நிகழ்ச்சியில் இன்று நம்மோடு இணைந்திருப்பது பத்திரிகையாளர் வாராகி அவர்கள். வணக்கம் சார். வணக்கம். ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்ற பாடல் வந்து ரொம்ப பிரபலம். கடந்த தேர்தலில் இந்த பாட்டு வந்து அவங்க திமுக வெற்றிக்கு ஒரு கணிசமான பங்கு வச்சதுன்னு சொல்லலாம். ஆனால் இப்போ வந்து ஸ்டாலின் தான் வந்தாரு, நீச்சல் அடிக்க விட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து குமரிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த அரசோட மீட்பு நடவடிக்கையை எப்படி பார்க்குறீங்க? ஸ்டாலின் தான் வராரு, நீச்சல் அடிக்க விட்டாரு. அதுக்கு முன்னாடி அவங்க பாட்டு வந்து ஸ்டாலின் தான் விடியல் தர போறாரு பார்த்தாங்க. அந்த விடியல்லாம் மக்கள் வந்து ஒரு மாற்றத்தை எது கண்டிப்பாக கொடுப்பாரு அப்படின்னு நினச்சி தான் இவருக்கு வாக்களித்தாங்க. அந்த வலியும் வேதனையும் இப்போது 2.5 வருஷத்தில் நம்ம வந்து பட்ட கஷ்டங்கள், ஏற்கனவே இந்த ஃப்ளட்டுக்கு முன்னாடி பார்த்துக்குங்க, ஏற்கனவே அதிமுக ஆட்சியின் போது ஏற்பட்ட சில நிகழ்வுகள் இருக்குது. வரதா புயல் ஆரம்பித்து இன்னொரு புயல், அடுத்தது வந்து கொரோனா பீரியடு. அதாவது இவங்க என்ன விமர்சனம் வச்சாங்க அதிமுகவில், இவங்க வரத்துக்கு முன்னாடி இவர் வந்து வணங்கி வந்தவர், காலில் விழுந்தவர், பதவியை வந்து எப்படி பெற்றாருன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்லாம் சொல்லி ஒரு மனிதனை, ஒரு முதலமைச்சராக இருந்த ஒரு நபரை கொச்சையுடைய முச்சத்தினுடைய போயிட்டு அவளை அசிங்கப்படுத்தி தவழ்ந்து வந்தார். என்னென்னமோ விஷயங்களை சொன்னாங்க. கலெக்ஷன், கரப்ஷன், கமிஷன் அப்படின்னு சொன்னாங்க. அதை ஒட்டு மொத்தமாக இதெல்லாம் நாங்கள் செய்வோம்னு நினச்சி சொல்லிக்கிறாங்க போல் இருக்கு. இந்த திமுக ஆட்சிக்கு வந்தால் இதை 3த்தையுமே நாங்கள் செய்வோம் அப்படின்னு தான் அதை வந்து அதிமுக மேலே விமர்சனம் பண்ணி தான் இவங்க வந்தாங்க. இந்த 4700 கோடி ரூபாய், இன்றைக்கு 4700 கோடி ரூபாய் எதுக்கு சொல்கிறேன்னா, எல்லோரும் 4000 கோடின்னு தான் சொல்கிறாங்க. அது இல்லை. இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அந்த ஒப்பந்தங்களை வந்து நம்ம போடும்போது, எங்கள் ஆசியன் வளர்ச்சி வங்கியிடம் போடும்போது 700 கோடி ரூபாய் இன்னும் மேம்பாட்டு தேவைப்படுது, அதனால் அப்படின்னு வேணும்னு சொல்லி அந்த 700 கோடி ரூபாய்க்கு நீ கண்ணில் காட்டலை. 4000 கோடி அடித்த காசை விட்டுருவோம். 700 கோடி மொத்தமாகவே வந்து செனட் ஆஃப் ரோடுக்கு வந்து போனதை நம்ம பார்த்துட்டோம். செனட் ஆஃப் ரோடுனா முதலமைச்சர். ஆமாங்க. அது எப்படி சார் 19 ரூபா அப்படி சொல்ல முடியாது? 19 ரூபான்னு சொல்கிறத விட நான் தான் சொல்கிறேன், நான் ஆதாரபூர்வமாக இவர்கள் மீது நீதிமன்றத்தை நாட போகிறேன் இன்னும் கடந்த 1 வாரங்களில். ஏன்னா ஒட்டுமொத்த பேப்பரும் நான் கலெக்ட் பண்ணிட்டேன். இவங்களோட கொள்ளை வந்து குவித்து வைத்து கொள்ளையடிச்சிருக்கிறாங்க இந்த மழைநீர் வடிகால் திட்டத்தில் அப்படின்றதுக்கு பல விஷயங்களை நான் ஆதாரங்களை கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். நிச்சயம் சொல்கிறேன், இந்த ஆட்சி அந்த 700 கோடி மட்டுமல்ல, நான் சொன்னது வந்து 19 ரூபா சொல்கிறதில்ல. நீங்கள் அந்த வேலைப்பாடுகள், அதாவது கடந்து நீங்கள் நிறைய பேர் நினைக்கிறாங்க ஏதோ சென்னை ஒட்டுமொத்தமாக 4000 கோடி நினைக்கிறேன். அது இல்லை. இது வட சென்னை சார்ந்த விஷயங்களுக்காக மட்டும் ஒதுக்கப்பட்டதான் 4700 கோடி ரூபாய். இந்த பணத்தில் 40% தான் செலவழிக்கப்பட்டது. மொத்த பணத்தையும் ஆட்டையை போட்டு அப்டேஸ் பண்ணிட்டாங்க. இதுதான் உண்மையும் யதார்த்தமும் கூட. அதனால் இந்த நிகழ்வு என்பது, இவங்க செஞ்சிருக்கிற ஆட்சியினுடைய தன்மை என்பது, இந்த தகுதி எந்த தகுதியுமே தனக்கு இல்லைன்றதை ப்ரூவ் பண்ணி, அதாவது திமுக ஒரு காலத்தில் கொள்ளை அடிப்பதில் வந்து ரொம்ப பிரில்லியண்ட்டாக பண்ணுவாங்க. நீங்கள் சர்க்காரி கமிஷன் வரையும் நம்ம கலைஞரை பார்த்து சொல்லியிருக்கோம். எதுவும் ப்ரூவ் பண்ணப்படலை. இல்லைங்க, நடந்திருக்கா இல்லையான்றது உங்களுக்கு தெரியும், மக்களுக்கு தெரியுங்க. ப்ரூவ் பண்ண முடியலையான்றதை விட அதுதான் சொன்னேன், விஞ்ஞான ரீதியான கொள்ளையர்கள் இருக்குங்க. அதனால தான் இவங்க வந்து இவங்களோட வளர்ச்சி எல்லாமே வேறொரு காலத்தை காட்டுச்சு.
ஆனால் அதே நேரங்களில் கலைஞர் நம்ம சில விஷயங்களை பாராட்டி ஆகணும். கலைஞருக்கு இருந்த திறமை வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் இருந்துச்சு, அதிகாரிகள் எப்படி வேலை வாங்கணும்னு தெரிஞ்சு. ஏன்னா அவருக்கு அடிமட்டத்திலேருந்து வந்தவர். எடப்பாடி அவர்கள் என்ன விமர்சனம் செஞ்சார்களோ, எடப்பாடி அவர்களுக்கு இருக்கிற அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு 1% கூட இல்லைன்றதை இது போன்ற பல ஊடகங்களில் பல விஷயங்கள் இதே நம்ம ஜீ தமிழ்லையும் பேசியிருக்கோம். ஏன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் வடிகால் வந்து அரசு வந்து திறம்பட செய்யலை அப்படின்றீங்களா, அது ஊழல் நடந்துச்சு அப்படின்றீங்களா? முறைகேடு நடந்தது, ஊழல் நடந்தது உண்மை, அதையெல்லாம் நான் சொல்ல வரேன். தயாராக இருக்கீங்க? அதெல்லாம் நான் என்னங்க 1-2 பார்த்துட்டா வந்திருக்கும் பிரச்சனையே, எல்லாத்தையும் பார்த்து தானே வந்திருக்கோம். பாருங்க 19 அடிச்சு விட்டு போகிறது இல்லை நம்ம வேலை, ஆதாரத்தை கையில் வச்சுட்டு பேசுகிறாள் நம்மலாம். இவங்க பண்ணியிருக்க உறவு நான் சொன்னேன், அடுத்த வாரம் நான் வழக்கு பதிவு பண்ணுறேன், வரட்டும் நீதிமன்றத்தில், இவங்க தாக்கல் பண்ணட்டும் அந்த டாக்குமெண்ட்டை, வெள்ளை அறிக்கை கொடுக்க சொல்லுங்கள் சார். இன்றைக்கி நடக்கிற நிலைமையில் நம்ம ஏதோ வந்து பத்திரிக்கையால் வந்து ஏதோ மழை பெஞ்சுது கடந்ததில்லை தான் சொன்னேன். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ஒட்டுமொத்த தென்னை மரங்களே வந்து சாஞ்சி அந்த மாவட்டமே அழிஞ்சு போன சூழ்நிலை இருந்துச்சு. அன்னைக்கு களத்தில் இறங்கினார் எடப்பாடியுடைய OS மணின்னு ஒரு அமைச்சர் அன்னைக்கு இருந்தார். அவர் அங்கேயே நீங்கள் வந்து இயற்கை உபாதியிலிருந்து எல்லா விஷயத்தையும் சாப்பிடுவது அந்த இடத்துல நீ நிற்கணும், நீ வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லி உத்தரவு போட்டார். அதிகாரிகள் விரட்டினார். அந்த ஒவ்வொரு அதிகாரி IAS ஆஃபீஸர், மாவட்ட ஆட்சியர், முதலமைச்சர் களத்தில் தானே சார் இருக்காரு, அமைச்சர் களத்தில் தான் இருக்காங்க, MLAக்கள் அதிகாரிகள் இருக்காங்க, தலைமை செயலாளர் எங்கே இருக்காருன்னு சொல்லுங்கள் சார். எங்கெங்க பாதிக்கப்பட்ட இடங்கள்ல எல்லா இடத்தையும் பாதிக்கப்பட்ட இடங்கள்ல எங்கே நீர் ஒடிஞ்சு போய் எங்கேயாவது இருக்குமே, மவுண்ட் ரோட்லையும் மெயின் ரோட்லையும் போகிறது தான் தெரியுமா உங்களுக்கு? மக்கள் பாதிச்சு வேலைச்சேரியில் பார்க்கலையா நீங்கள் உள்ள என்ன பண்ணியிருக்கான்ட்டு? மவுண்ட் ரோட்லேருந்து பார்த்துட்டு நான் நல்ல சுத்தமாக இருக்க தெருவை பார்த்துட்டு வரக்கூடாது சார், பாதிக்கப்பட்ட இடத்துக்கு போயிருக்கணும். அதை வேலைச்சேரியில் இன்றைக்கி வரையும் 5வது நாள் ஆச்சுங்க, அவனை மீட்க முடியலைங்க. 2 பேரை தான் காமிச்சிருக்கீங்க, இன்னும் எத்தனை பேர் காமிக்க போகிறீங்க? படுங்குழியில் உள்ளே உட்காந்துருக்கிறான். அதான் சொன்ன, வெளி மாநிலத்தில் 40 நாளாக வந்து கஷ்டப்பட்டு உயிர் கூட போகாம செய்தி இறந்த நிலையில் ஒருத்தர் மீட்கப்பட்டதா சொல்கிறாங்க. சார் இறந்த நிலையில் தான் இருக்க முடியும் சார், நீங்கள் தான் இல்லையே, நீங்கள் தான் சொன்னீங்கல்ல, இப்போது அவங்க தான் ரோட்டில் இருக்காங்க, ஃபீல்டில் இருக்காங்கன்னு சொன்னீங்கல்ல. அவனை 5 நாளாக விட்டுட்டு இன்னைக்கு தானே சார், நேற்று 4 நாள் தான் போய்ட்டு பார்க்குறீங்க அவனை. அதில் நிறைய குளறுபடிகள் நடந்ததாக சொல்கிறாங்களே சார். அந்த வேலைச்சேரி வந்து போட்டு திரை போட்டு மறைக்கப்பட்டது, பத்திரிகையாளர் வந்து உள்ளே அலோவ் பண்ணப்படலை, மீடியா கவரேஜ் வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க, மக்களை வந்து அந்த இடத்துல நிற்க விட மாட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. பண்ணுறான்னு நினைக்கிறீங்க? யார் சொல்கிறாரு? நம்ம தகவல் வருது, காவல்துறை. யார் செய்கிறான்னு நினைக்கிறீங்க? காவல்துறை தான். காவல்துறை எதனால அப்படின்னு நினைக்கிறீங்க? அதுக்கு பின்புலமாக முக்கிய அரசியல் பிரமுகருடைய இடம் அது. எந்த இடத்த சொல்கிறீங்க? அந்த வேலைச்சேரி பகுதி மறைக்கப்பட்ட விஷயங்கள். இன்னொன்று சொல்கிறேன், நீங்கள் சொல்கிறதில்ல, மக்கள் எல்லாமே அங்கே பார்த்துட்டான். நீங்கள் 4 நாளாக கத்திட்டு இருக்கான், ஐயா எங்கள் புள்ள வச்சு 9 மாதம் நான் வந்து கல்யாணம் ஆயாச்சு, 6 மாதம் கல்யாணம் ஆப்பிய, எல்லாம் இலசுங்க, குழந்தைங்களாம் பெற்று வச்சுருக்கான், ஒன்றுமே பாவங்க, ஏழை பிள்ளைங்க. அந்த பிள்ளைங்களாம் வந்து இன்ஜினியர் படிச்சுட்டு வரத்தான், அந்த குடும்பத்தில் ஒரு டிகிரி முடிச்சுட்டு வரத்தான் வந்திருக்கிறான். அவன் உயிர் போச்சு. இந்த மாதிரி தான் சொன்னேன், தமிழக அரசினுடைய மெத்தனை போக்கும் அட்மினிஸ்ட்ரேஷனுடைய ஃபெயிலுக்கு காரணமே என்னன்றது இது மட்டும் இல்லை. அதான் சொன்னேன், 40 உயிர் 40 நாளாங்க போராடி பெற்றாங்க அந்த வெளி மாநிலத்தில், ஒரு உயிர் கூட போகல. மத்திய அரசுடைய பங்கு எப்படி இருந்துச்சு, அந்த மாநிலத்துடைய பங்கு எப்படி இருந்துச்சு, மீட்புக்குழு எப்படி வேலை பண்ணாங்க, இந்த இடத்துல என்ன வேலை பார்த்துருக்கீங்க? எந்த அதிகாரி வேலை இறங்கி? அந்த தண்ணீரை வெளியேற்ற எத்தனை நாள் தேவைப்படுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. 2 மணி நேரம் போதும் பிரதர், வெறும் 2 மணி நேரம் போதும் இந்த இடத்துக்கு. நீங்கள் எத்தனை நாள் உட்காந்துட்டு அதே பொய்யை சொல்லிட்டு அடைவீங்க? நான் வேலைச்சேரி பகுதியை மட்டும்தான் நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க. இன்றைக்கி சென்னை மாநகரத்தில் இந்த ஒரே ஒரு நாள் பெய்ந்த மழையே உங்களால் தாக்கு பிடிக்க முடியல. அதிமுக ஆட்சி காலத்தில் வந்து 1 வாரம் மழை பெஞ்சுதுங்க, புயல் அப்படி ஒரு அடி அடிச்சது. நீங்கள் தொடர் மழையாது, அதையெல்லாம் மூடி மறைக்கிறீங்க. இன்றைக்கி என்ன சொல்கிறீங்கன்னா, 4 நாள் மழையை வந்து கணக்காயிட்டு அதுக்கு வந்து நீங்கள் 54 சென்டிமீட்டர் வந்துச்சா சொல்கிறீங்க. இதெல்லாம் யாரை ஏமாற்றுறதுக்கான விஷயம்? நம்மளெல்லாம் ஏமாற்றவே முடியாது. மக்கள்லாம் இப்போ ரொம்ப தெளிவடைஞ்சிருக்கான், தினந்தோறும் கையில் செல்ஃபோன் வச்சுருக்கான், ஒவ்வொருத்தனுக்கும் என்ன வலி வேதனை எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுருக்கான். 47 ஆண்டுகளில் பெய்யாத மழை 2005 பெஞ்சதை விட அதிகம், அதனால தான் இந்த நிலைமை அப்படின்னு சொன்னேன். இவன் விஞ்ஞான ரீதியாக வந்து பொய் சொல்கிற புழுகருடைய மூட்டைங்க இவங்க. திமுக வந்து பொய் ஸ்டாட்டிஸ்டிக்கலாவே அதிகமாக இருக்க இல்லைங்க. நீங்கள் உங்கள் விஷயங்க இவங்க வந்து எப்படின்னா, நான் வந்து ஊடகங்கள் எப்படி இருக்குன்னா, சில ஊடகங்கள்லாம் திமுகவுடைய கைக்கூலியாக வேலை செய்கிறது. ஏன்னா அவங்ககிட்ட வந்து கைப்பற்று அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு வேலை செய்கிற ஊடகங்களை வச்சு தான் இவங்க எல்லாம் கண்டிப்பாக சொல்லி பொய்யான விளம்பரத்தை கொடுத்து, எதுவுமே நடக்காத, மழையே பெய்யலை, ஒன்றுமே நடக்கலை, முதலமைச்சர் வந்து ஒவ்வொரு இடத்துல நிற்கிறார், சுத்தமாக இருக்குது தண்ணி, அப்புறம் ஏன் போய் 5000 கோடிக்கு பிச்சை எடுத்துட்டு இருக்கீங்க? நீங்கள் நிவாரணம் கேட்கறது உரிமை தானே சார்? என்ன உரிமை? நீங்க தான் ஒண்ணுமே இல்லையே, 4000 கோடியிலே ஒண்ணுமே செய்யல, நீங்க தான் அடிச்சுட்டு போயிட்டீங்க. 4000 கோடி நக்கிட்டு போன மாதிரி ஆகி போச்சு. 4000 கோடி ரூபாய் செலவு பண்ணதுனால தான் இந்த அளவுக்காவது இருக்கு, இல்லைன்னா இன்னும் நிலவு அப்படின்னு சேகர் பாபுன்னு சொல்றாருல்ல, அப்படின்னு முதலமைச்சரே சொல்றாரு. அதான் இருக்கட்டும்ங்க, 4000 கோடி நீங்க செலவு பண்ணதா சொல்றீங்கல்ல, வெள்ளரி கொடுங்க சார். நான் சொல்றேன், அதான் சொன்னேன், இந்த ஊழலை இதை மாதிரி ஒரு பெரிய ஸ்கேம் எங்கேயுமே கிடையாது. இல்லை ஒன்றுமே பண்ணலன்னு சொல்கிறீங்களா? 4000 கோடியில் ஒன்றுமே பண்ணலன்றீங்களா? கட்டமைப்பே சரியாக செய்யலைன்றது தான் அர்த்தம். வெறும் காசு மட்டும்தான் குறிக்கோளாக இருந்தது. நீங்கள் வந்து அங்கங்கே பலன் எடுத்தான், போட்டான், மூடிட்டான், போயிட்டான்,
இதான் நடந்திருக்கு. அந்த கட்டமைப்பு எப்படி ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும் அப்படின்னா, நீங்கள் வந்து எங்கே வந்து அந்த நிறைவடைகிறதோ அந்த வடிகால் நீர் வந்து எங்கே போய் கடல் ஓரமாகவோ அல்லது வந்து கூவமரமாகவோ வருதுன்னா அங்கேருந்து அந்த கட்டமைப்பு கொண்டு வந்திருக்கணும். இதெல்லாம் அவங்க தவிட்டாங்க. என்ன காரணம் கேட்டோன்னா, இவங்க குறுநில மன்னர்கள் மாதிரி ஒரு சின்ன சின்ன கான்ட்ராக்ட்காரங்க கையில் கொடுத்துட்டு அங்கங்கே ஒரு எம்எல்ஏ மந்திரியை வச்சு சாப்பிட்டுக்கிறதுக்காக, சாப்பிட்டோன்னா என்னது லஞ்ச பணத்தை சாப்பிடுவதற்காக இவங்களுக்கு அங்கங்கே கொடுத்து கான்ட்ராக்ட்காரன் பிரித்து கொடுத்தாங்க. முறையான எங்கேயுமே வேலை நடக்கலை. அவசர நீங்கள் குறிப்பாக விருகம்பாக்கம் பகுதி எடுத்துக்கங்க. விருகம்பாக்கத்தில் வந்து அந்த எம்எல்ஏ பிரபாகர் ராஜான்னு மொத்தமாகவே எதுவும் வேலை நடக்கலை, சுத்தமாக வேலை நடக்கலை. அது நீங்கள் கடந்த காலத்தில் சென்னை மாநகரத்தில் ஒரு முக்கிய பகுதி கேகே நகர், அங்கே ஒன்றுமே இல்லை நடக்கலை. இந்த பக்கம் வந்து கொளத்தூர் பகுதி முதலமைச்சர் தொகுதி என்ன மாதிரி இருக்குது, அழிவின் பாதி உச்சத்தில் இருக்குது முதலமைச்சர் தொகுதி. ஒரு முதலமைச்சர் தான் தொகுதி பக்கம் இனிமேல் போவாரா? நீங்கள் ஆண்டாண்டு காலமாக நீங்கள் சென்னையை வாழ வச்சதுங்க. உங்களை திமுக ஆட்சிக்கு முக்கிய காரணமே சென்னை தான், வேறு எங்கேயுமே உங்களுக்கு பங்கு கிடையாது. தமிழ்நாடு முழுக்க எம்ஜிஆர் அலைகளுடைய அலை வீசும் போது கூட சென்னை மட்டும்தான் இவங்களை காப்பாற்றுச்சு. இந்த சென்னை மக்களுக்கு நீங்கள் போட்ட நன்றி கடனை பார்த்துட்டுமே இவ்வளோ சீரழிவை கொண்டு நிற்க வச்சுருக்கீங்களே, நீங்களாம் நாசமாக போகிறதுக்கான சாபம் விடுறாங்க மக்கள் இன்றைக்கி. அப்புறம் எப்படி நீங்கள் சென்னையை நீங்கள் மறுபடியும் ஓட்டு கேட்டு வருவீங்க? சென்னை மக்கள் உங்களை எப்படி காப்பாற்றாங்க அதே மாதிரி உங்களை தூக்கி ஓரம் கட்டி குப்புற பொறுக்க வச்சு அடிக்க போகிறானா இல்லையான்னு மட்டும் பாருங்கள். ஒரு வாகனம் போக முடியல இன்றைக்கி தமிழ்நாட்டில். அரசு வாகனத்தை பார்த்தா அப்படி கண்ணில் சிவந்து ரத்தம் வருது, அவ்வளோ பார்த்தாவே கோவம் வருது. ஒரு திமுககாரன் வந்து ரோட்டில் நின்று பார்க்க முடியலங்க. ஒரே விஷயம், நீங்கள் எங்கேயும் கேள்வி பாருங்கள், கரை வெட்டி கட்டையை எவனே அவனை போய் பார்க்க சொல்லுங்கள், ஒரு பயம் கிடையாது எங்கேயுமே. இப்படி ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் நடக்காத ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையை தமிழ்நாட்டில் இன்றைக்கி திமுக அரசு ஏற்படுத்தியிருக்குது. கடந்த ஆட்சியை பற்றி நீங்கள் பேசக்கூடியது எந்த தகுதியுமே 1% தகுதி கிடையாத ஒரு அரசு தான் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு. அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் வந்து முற்றுகையிடுறாங்க, வேளச்சேரி எம்எல்ஏ அவர்கள்ட்ட வந்து சண்டை போடுறாங்க. ஸோ கிரவுண்டில் வந்து ரொம்ப கோபமாக இருக்காங்களா மக்கள்? அதாவதுங்க, மக்கள் நீங்கள் நினைக்கிற மாதிரி அடிமையாக நீங்கள் கொடுத்து நினச்சிருக்கீங்க என்னத்தீங்களா? வாக்கு வாங்கும்போது ஓட்டு அது எலெக்ஷன் வரும்போது நீங்கள் ஒரு 1000 5000 கொடுத்து வாக்கு வாங்கிடலாம் அப்படின்னு நினச்சி நீங்கள் இந்த பணத்தெல்லாம் மொத்தமாக சுட்டி அடிச்சிடுறீங்க. ஆனால் மக்கள் விழிச்சு இருந்திருக்கான். இன்றைக்கெல்லாம் பார்த்து ரொம்ப உஷாராயிட்டான் மக்கள்லாம். இன்றைக்கி என்ன நடக்குது இந்த நாட்டில்னு கேட்டிங்கன்னா, இந்த அரசியல்வாதி திமுக அரசு ஏற்றது பிறகு நம்மக்கிட்ட சில்லறையை கொடுத்துட்டு கட்டு நோட்டை எடுத்துகிட்டு போயிடலாம் திமுககாரன். அதாவது நம்ம ஊரில் ஒரு சின்ன பழமொழி சொல்லுவாங்க பாருங்கள், நம்ம வந்துட்டு சொம்பை கொடுத்துட்டு அண்டானை திருட்டு போன கதை தான் இந்த திமுக அரசுடைய மொத்த நிலைமையும். ஏன்னா ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்வாதாரம் என்னன்றது தெரியும் உங்களுக்கு. ஏற்கனவே கொரோனாவில் மீண்டு வந்து இப்போ தான் 2 வருஷமாக ஏதோ ஒரு மாற்றத்தை ஏதோ வேலையை செஞ்சு திரும்பி ஏதோ ஒரு வீடோ வாசலோ ஏதோ ஒரு இடத்த போய் வாங்கி ஏதாவது நிம்மதியாக இருக்கணும்னு ஆசைப்பட்ட இந்த நேரத்தில் ஒட்டுமொத்தமாக டிப்பரில் இருக்கணும் மண்ணளி போட்டிங்களேங்க நாட்டு மக்கள் மேலே. மக்கள் ஒருவேளை நம்பி இருந்தாங்களோ சார் அரசு வந்து இந்த அளவுக்கு செஞ்சிருக்கு அப்படின்னா இந்த அளவுக்கு தண்ணி வராது, அதனால நம்ம ஓரளவுக்கு சேஃபாக இருப்போம்னு நினைச்சிருந்தாங்க. வாக்குறுதி, அதாவது திமுகவுடைய ஒட்டுமொத்த உருவமே புழுகு மூட்டைங்க. வாக்கு பாருங்க, நான் திமுகவுக்கு வேண்டப்படாதோ அதிமுகவுக்கு வேண்டப்பட்டவனும் கிடையாது. நான் ஒரு பொதுமக்களுடைய நலன் சார்ந்து நான் ஒரு பத்திரிகையாளர்னா பல்வேறு பொதுநல வழக்குகளை நான் பதிவு பண்ணக்கூடியதாக இருந்தனால தான் இந்த மக்களுக்காக நான் இவ்வளோ தூரம் கத்திட்டு இருக்கேன் நான் காலத்தில். ஏன்னா நீங்கள் என்ன வாக்குறுதி கொடுத்து வந்தீங்களோ பொய்யான ஊடகங்கள் எப்படி வச்சுருக்கீங்க கையிலன்னா, ஒவ்வொரு இடத்துலையுமே உங்களுக்கு ஊதுகோலாக வச்சுருக்கீங்க. இப்பவும் சொல்கிறேன், நிறைய ஊடகங்களை வந்து இவங்க கையில் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, காசின் பேராலோ அதிகாரத்தின் பேராலோ விளம்பரங்களை கொடுத்தோ நீங்கள் எவ்வளோ நாள் தாக்கு பிடிக்கும்னு நினைக்கிறீங்க? மக்கள் அதெல்லாம் எதிர்க்க மாட்டான். கரை வெட்டி ஒருத்தன் வந்து நீங்கள் தெருவில் வந்து நின்றுனா வச்சிங்களேன், கழட்டி அடிப்பான். இன்றைக்கி அந்த நிலைமைக்கு வந்துட்டான் ஒவ்வொருத்தனும். அப்படி தான் இன்றைக்கி வேளச்சேரி சம்பவம், சேகர்பாபு சம்பவம், இன்னும் எத்தனையோ அமைச்சர்கள் எம்எல்ஏக்களுடைய சம்பவம். நான் சொல்கிற ஒரு அமைச்சர் என்கிட்ட சொன்னார், அண்ணா களத்தில் இறங்கிறதுக்கு பயமாக இருக்குன்னு, கத்தியத்து குத்திரோட பொழுது நின்றார் இன்றைக்கி. அப்படி கொலை விரலர். ஏன்னா தனக்கு எப்போ ஒரு மனுஷன் பாருங்க, ஒரு 5 அறிவு இல்லக்கூடிய ஒரு பூனைக்கு கூட ஒரு வீரம் வரும். 4 செவத்துக்குள்ளே விட்டு அந்த பூனையை நீங்கள் பார்த்தீங்கன்னா பூனை முரண்டு பிடிக்கும். அதை மாதிரி மக்கள் வந்து கடைசி கட்டம் உயிரே போதும் போது அப்புறம் நீ என்ன தலைவன் எனக்கு என்ன நீ முதலமைச்சர் கேட்பான்றானா? அப்போ என்ன வழி வைப்பான்? எம்எல்ஏது எவனே அதுக்கு வந்த கழட்டி அடிப்பேன் அப்படின்ற மாதிரி நமக்கு வந்துட்டான். 10 வருஷம் அனுபவிச்சிருக்கானுங்க, ஒரு துன்பத்தை அனுபவிச்சிருக்கானுங்க, ஆட்சிக்கே வரல, எப்படியாவது திருந்திடுவானுங்க அப்படின்னு நினச்சி தான் இவனுக்குலாம் வாக்களித்தாங்க மக்கள். இந்த வலியும் வேதனை என்னன்றது. ஆனால் அவங்க ஸ்டாட்டிஸ்டிக்லாம் சொல்கிறாங்களே சார், வந்து இப்போ செம்பரம்பாக்கம் வந்து செயற்கையாக ஏற்படுத்தப்பட்ட வெள்ளம், இது அப்படி இல்லை. அப்போ பெஞ்ச மழையோட இப்போ அதிகம், 47 ஆண்டுகளை பெய்யாத மழை. அப்போ வந்து 1 லட்சம் கனஅடி நீரை வந்து சொல்லாமல் கொள்ளாமல் திறந்து விட்டாங்க. நாங்கள் வந்து அவ்வளோ முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து அதிகபட்சம் 8000 கனஅடி நீர் தான் திறந்து விட்டுருக்கோம், அதுவுமே இப்போ குறைஞ்சிருச்சு அப்படின்றாங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் அவங்க ஸ்டாட்டிஸ்டிக்லாம் சொல்கிறாங்க. இன்னொன்று உயிரிழப்பு வந்து அப்போ 199 பேர் வந்து இறந்தாங்க, இப்போ அவ்வளோ இறந்துருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்கல்ல. அதாவது செம்பரம்பாக்கம் மேட்டரில் என்னன்னு கேட்டிங்கன்னா,
அந்த அம்மையா இரவு நேரங்களில் தொந்தரவு பண்ண முடியாத சூழ்நிலை. மழை வந்துருச்சு, அந்த அம்மா உடல்நிலை சரியில்லாத காலகட்டம். அப்போ தான் ஆரம்பிச்சது அந்த அம்மாவுக்கு. அவன் இரவு நேரங்களில் அவன் முழிக்க முடியாது முதலமைச்சர். ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன்னா இந்தியாவோட இரும்பு பெண்மணியாக வந்து இந்திரா காந்திக்கு பிறகு ஒருத்தர் பேச போடுறாங்கன்னா அது ஜெயலலிதா அவர்கள் மட்டும்தான். அன்றைக்கி அந்த அம்மையாரோட உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால தான் அன்றைக்கி இரவு நேரத்தில் உங்களுக்கு தெரியும், அந்த அம்மையார்கிட்ட நைட்டில் போய் யாரையும் டிஸ்டர்ப் பண்ண முடியாது. ஒரு பெண்மணியை பல்வேறு விதமான உடல் உபாதைகள் மக்கள் என்ன அதுதாங்க சொல்ல வரேன். நான் ஒன்றும் உங்களுக்கு ஒத்து உதலை அந்த அம்மாவுக்கு. ஆனால் அந்த அம்மாவோட உடல்நிலை பொறுத்து நம்ம வந்து ஒரு வீட்டில் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன், உடல்நிலை சரியில்லைன்னா சார் அப்புறம் கூப்பிட்றேன்னு சொல்லி வைக்க மாட்டோமா? அந்த மாதிரி தான் அந்த அம்மையாருக்கு வந்து அந்த அறைக்கு போனதுக்கு பிறகு யாரையும் தெளிவாக சொல்ல முடியாத ஒரு காலகட்டம் வந்துருச்சு. அந்த அம்மாட்ட பர்மிஷன் கிடைக்கிறது லேட் ஆகிடுச்சு. அன்றைய காலகட்டங்கள்லேயே சொல்கிறேன், அன்றைக்கி இருந்த காவல்துறைகள், அன்றைக்கி இருந்த அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர்ஸு களத்தில் இறங்கி அவ்வளோ பெரிய செயற்கைன்னு சொல்கிறீங்க இல்லையா, அந்த செயற்கையாக நடந்தாலும் கூட மிக திறமையாக கையாளப்பட்டுச்சு. நான் உதாரணம் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அன்றைக்கி ஊர்காவல் படையினுடைய தலைவராக இருந்தார் நினைக்கிறேன் ஏகேவி விஸ்வநாதன் அவர்கள். அன்றைக்கி ஒவ்வொரு களத்துலையும் இறங்கி ஊர்காவல் படை என்ன வேலை பார்த்துதுன்னா, பல மாவட்டங்கள்லேருந்து வண்டியை கொண்டு வர வச்சாங்க. அன்றைக்கி பல மாவட்டங்கள்லேருந்து இந்த நிவாரணப் பொருட்கள், அவர் கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணதுனால, கமிஷனர் ஒர்க் பண்ணதுனால அங்கே இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையும் தொழிலதிபர்கள்லாம் கூப்பிட்டு பேசி இங்கே ஊர்காவல் படையில் களத்தில் இறங்கி மக்களை மட்டுமே காக்காமல் இன்னொரு விஷயம் கூடுதலாக இதுவரையும் செய்ய முடியாத விஷயத்தை அன்றைக்கி செஞ்சு காமிச்சார் ஏகே விஸ்வநாதன் அவர்கள். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அந்த காவல்துறையினுடைய குடும்பங்கள் எல்லாமே நட்டாத்து நிற்கும் போது, அந்த மலையினுடைய வெள்ளத்தில் உச்சத்தில் இருக்கும்போது, பசியும் பட்டினியாக இருக்கும்போது, அந்த காவல் குடும்பத்துக்கும் ஒரு செக்டார், ஒரு குரூப்பை எடிட் பண்ணி அன்றைக்கி என்ஜிஓஸும் கூட இருந்து துணையாக இருந்தான். இன்னைக்கு ஒரு இன்ச்சும் வரமாட்டேங்கிட்டான். ஏன் காரணம்? இந்த கவர்மெண்ட் அடி வராமல் தன்னார்கள் இருக்காங்க, அவ்வளோ தூய்மை பணியாளர்கள் கூட்டிட்டு வந்திருக்காங்க, அவ்வளோ பம்ப் செட்ஸை கொண்டு வந்திருக்காங்க. அதான் சொல்கிறேன், அன்னை நீங்கள் சொல்லக்கூடிய இந்த செயற்கையாக உருவாக்கப்பட்ட செம்பரம்பாக்கத்தினுடைய வீழ்ச்சியினால் கூட அன்னைக்கு களத்தில் இறங்கப்பட்ட பொதுநல ஆர்வலர்கள் வந்து லட்சக்கணக்கான மக்களை வந்து காப்பாற்றுறதுக்கு ஒரு சில ஆயிரக்கணக்கான பலர்கள் வந்து இறங்கினாங்க. ஆனால் இன்றைக்கி எங்கேயோ அங்கே ஒன்று இங்கே ஒன்று. இன்றைக்கி அதிகபட்சமாக செயல்பாடுகள் பண்ணது யார் தெரியுங்களா? பிஜேபியில் இருந்தவங்க, அந்த இவங்க நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள், அந்த இஸ்லாமிய அமைப்புகளை இருந்த இதை இருங்க சொல்ல வரேன். அதுக்கு தாண்டி அதிமுக சார்ந்தவர்கள், இந்த 4-5 அமைப்புகள் மட்டும்தான் களத்தில் இறங்கி போராடினாங்க. அதுவும் மந்திரிகள் போக முடியாத இடத்துல இவங்க போய் தான் உட்காந்தாங்க. சென்னையில் நீங்கள் பார்த்து வட சென்னை எடுத்துட்டிங்கன்னா ஜெயக்குமார் அவர்களுடைய உழைப்பு வந்து பிரதானமான உழைப்பு. நீங்கள் அதே பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து தென்சென்னையில் வந்து அந்த எம்பி பல எம்பி இருந்தார் பாருங்கள், சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன், அந்த சின்னையா அவர்கள், அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கந்தன், இந்த மாதிரி பல்வேறு விதமான இந்த விருகம் பக்கத்தில் பார்த்தா விருகை கண்ணன், விருகை ரவி, அவர், இந்த மாதிரி ஆட்கள்லாம் களத்தில் இறங்கி இறங்கியிருக்காங்க சார். திமுக இறங்கினா அடித்து வெளுத்துருவான் சார். ஏன்னு கேட்டிங்கன்னா, இவங்க கொடுத்த வாக்குறுதி கொடுத்துட்ட ஒருத்தரை கூட பார்க்கல சார். நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இறங்கினா சொல்லாதீங்க சார். உங்கள் அரசாங்கம் தான் சித்து போய் அசிங்கம் இருக்கு, மக்கள்கிட்ட அசிங்கப்பட்டு கிடக்குது. நீங்கள் எப்படி சார் எந்த மூஞ்சி பார்க்க போவீங்க? நீங்கள் என்ன நினச்சிட்டு பேசுகிறீங்க? அப்புறம் ஒரு பையன் வரல சார் அங்கே. சும்மா எல்லாம் நீங்கள் நான் சொல்கிறேன் கேளுங்க. இந்த விருகம்பாக்கம் தொகுதி நான் ஏன் குறிப்பிட்டு சொல்கிறேன்னா, அந்த எம்எல்ஏ அந்த பிரபாகர் ராஜா வீட்டில் படுத்து அந்த சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துருந்தான் சார் அன்றைக்கி தண்ணி போட்டுக்கிட்டு. இது உண்மை சார். இது அன்றைக்கி வெளியில் அவன் வரவே இல்லை சார். அப்படியாப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்லாம் வச்சிருந்தாலும் என்ன சார் பண்ண போகிறாங்க? நாட்டில் எவ்வளோ வலியில் இருக்கான் மக்கள். அவனை போய் நின்று என்ன பார்க்க வேண்டியது? இவனை நம்பி ஓட்டு போட்டிருக்கான், ஏதோ சுபிச்சமாக நாரை கொடுத்துருன்னு பார்த்தான். நீங்கள் இப்படி மோசமான சூழ்நிலை கொண்டு போய் நாரடிச்சு இந்த நாடை நாசமாக போகிற அளவுக்கு உருவாக்கி வச்சுருக்கீங்க. எப்படிங்க போக முடியும் மக்கள்? நீங்கள் மக்களுடைய மனசுலேருந்து பாருங்கள் சார். அவன் வெளியில் களத்துலேருந்து போராட நீங்கள் பார்த்துருக்கீங்கல்ல. களத்தில் இருக்கணும் தான் சார் அந்த வழி தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடியை நீங்கள் அவ்வளோ கொச்சப்படுத்துறீங்க. இதை பாருங்க, நான் அதிமுககாரன் கிடையாது. நான் திரும்ப அதை ஏன் உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடியை அவ்வளோ தவழ்ந்து வந்து கொச்சப்படுத்தின நீங்கள், அட்மிஷன் தெரியாத ஒருத்தர் 4 வருஷம் கொரோனா பீரியடில் ஆரம்பித்து பூகாம்பா அந்த புயலில் ஆரம்பித்து ஒவ்வொரு பிரச்சனையும் எடுத்து வந்து களத்தில் இறங்கி அதிமுககாரன் பயந்துட்டு வேலை செஞ்சால் ஐஏஎஸ் ஆஃபீஸர் கூப்பிட்டு திட்டுவார் கண்ணா முன்னான்ட்டு, இறங்கி நில்றான் முதல் ரோட்டில்ன்ட்டு. எந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் நீங்கள் களத்தில் நீங்கள் வேலை செஞ்சால் சொல்லுங்கள். அப்படி வேலை செய்ய ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஒருத்தன் கூட நீங்கள் ஃபீல்டில் நிற்க முடியலங்க. நீங்கள் சொன்னீங்கல்ல இதயத்தில் ஒவ்வொரு மண்டலத்துக்கும் ஐஏஎஸ் ஆஃபீஸர் போட்டிருக்கணும். ஒரே ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ரோட்டில் இறங்கி ஒரு ஃபோட்டோ காமிச்சிருங்க. நான் இதோ அந்த பத்திரிகை விட்டு வெளியே போயிடுறேங்க. இல்லை 19 யாருமே வேலை செய்யறதுலாம் இல்லை, வேலை செய்யலைங்க. நான் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் சொல்கிறேன் சார். இந்த பாண்டி பஜாரில் ஒரு 4 சட்டம் வாங்கி போட்டு டெய்லி 4 சட்டம் மாற்றிக்கிறாரு. போட்டோ எடுக்குது. அது சில ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்காங்க, தெரியும், யாருக்கு தெரியும், மக்கள் பார்த்து தான் இருக்காங்க. யாரும் களத்தில் இறங்கன்னு தெரியும்ல. நீங்கள் 19 சொல்கிறதுக்காக இந்த வேலைக்கு வரல. நான் ஒரே சொல்கிறேன், ஏன் இந்த வலியோடு சொல்கிறேன், வேதனையோடு சொல்கிறேன்னா, மக்களுடைய வலியை உணர்ந்து நான் சொல்கிறேன்.
ஒவ்வொரு இடத்துல நம்ம எங்களால் முடிஞ்சதை செஞ்சோம். கடல் வந்து கொந்தளிப்பாக இருந்ததுனால தண்ணி உள்ளே போகலை. சார் இதெல்லாம் ஒரு ரீசன் சொல்லுவாங்களா சார்? வடிகால் நீர் எங்கே சார் போனீங்க? வடிகால் நீரே போகிறதுக்கு உள்ள வழியே இல்லைன்னு சொல்கிறோம். அப்படி ஒரு வாழ்க்கை நீங்கள் வந்து பொய்யான வாக்குறுதியை கொடுத்து வாக்கை வாங்கிட்டு அந்த மக்களை ஏமாத்துக்க முயற்சிருக்கு. அதான் சொன்னேன், 1000 ரூபாய்க்கும் 500 ரூபாய்க்கு இனிமேல் ஓட்டே போட மாட்டான், 5000 ரூபா ஓட்டு கொடுக்க மாட்டான். இன்றைக்கி வேறு ஒரு நிலைமை வச்சுருக்கான். மக்கள் நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கான். வரப்போகுது இன்னும் 3 மாதம் தான். உங்களை முட்டுச்சந்தில் வைக்க வச்சு அடிக்கிறான்னு மட்டும் பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி சூழலில் வந்து சமூக வலைதளங்களில் பாசிட்டிவும் இருக்கும் நெகட்டிவும் இருக்கும். நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டவங்க தங்களோட நிலைமையை சொல்கிறாங்க. அப்போ திமுகவினர் வந்து தங்கள் கட்சியை வந்து காப்பாற்றணும் அல்லது தங்கள் கட்சிக்கு வந்து கெட்ட பேர் ஏற்படுத்தக்கூடாதுன்னு நினச்சி பேசுகிற விஷயங்கள் வந்து ரொம்ப சில வந்து விமர்சனத்துக்குள்ளாக இருக்குது. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா 4000 கோடி ரூபா என்ன ஆச்சுன்னு கேட்குறவங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், அதனால தான் நீ உசுரோடு இருக்க, இல்லைன்னா வந்து பிண நிவாரண நிதி கேட்டு உன் பொண்டாட்டி லைனில் நின்றுப்பா அப்படின்னு திருப்பி கேட்டாங்கன்னா, திருப்பி உங்கள் முதலமைச்சர் வீட்டுக்கே திருப்பி கேட்டாங்கன்னா, தளபதிக்கு வீட்டுக்கே கேட்டாங்கன்னா என்ன பண்ணியிருப்பீங்க? மக்கள் என்ன உங்களை அவ்வளோ மட்டமாக நினச்சிட்டு இருக்கீங்களா? நீங்கள் விமர்சனம் வச்சு நீங்கள் காசு கொடுத்து இந்த 100 ரூபாய் 200 ரூபாய்க்கு வந்து ட்விட் போடுறவனையும் அந்த சோஷியல் மீடியாவில் வேலை செய்கிறவனையும் வச்சுட்டு எத்தனை நாளைக்கு காலத்தை ஓட்டுவேன்? மக்கள்கிட்ட தானே வந்தாகணும். களத்தில் வரவே நீ உனக்கு களத்தில் வந்து நிற்கிற தைரியம் இருக்குமா? இனிமேல் வீட்டில் எல்லாம் அரிசி பருப்புலாம் தொடச்சி வச்சுருப்பாங்க போல, 2 நாள் கூட தாங்க மாட்டாங்களா? 2 நாள் பால் குடிக்காட்டி என்ன செத்து போயிடுவாங்களா? அது போன்ற விமர்சனங்கள்லாம் பார்க்க முடியுது. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க வீட்டிலலாம் திமுககாரங்க வீட்டிலலாம் பெரும்பாலும் வந்து சாலையின் பேரில் மக்கள் உபகாரம் கொடுக்கக்கூடிய பேரில் இது எல்லாத்துலேயுமே வந்து கவுன்சிலரில் ஆரம்பித்து கோடியாக நீங்கள்லாம் எதாவது அடித்து கிடிச்சு வச்சுருப்பீங்க. எங்கேயாவது அரசு அதிகாரி ஆட்டையை போட்டாவது வச்சுருப்பீங்க. மக்கள் பணத்தை வந்து நீங்கள் ஆட்டையை போட்டு வீட்டில் எல்லாம் நீங்கள் என்ன மூட்டையாக கூட அரிசி வச்சுருப்பீங்க, பருப்பு வச்சுருப்பீங்க, எண்ணெய் வச்சுருப்பீங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனை இருக்காது தம்பி. ஏழைங்க வீட்டில் என்ன இருக்கும்? அவங்ககிட்ட வந்து ஒரு நாள் வேலைக்கு போனால் தான் அந்த 500ரூவாவோ 600ரூவா சம்பளம் வாங்கிட்டு வந்து அன்றைக்கி அரிசி பருப்பு வச்சு அன்றாடம் காய்ச்சி அன்றைக்கி சாப்பிட்றவன் தான் அதிகமான மக்கள் இருப்பாங்க. இன்றைக்கி சென்னை மாநகரத்தில் அதுதான், தமிழகம் முழுக்குமே அது இருக்கிற பிரச்சனை தான். யாரும் இங்கே கோடியாக திமுக குடும்பம் மாதிரி கோட்டீஸ்வரம் கிடையாது. அதனால் வந்து இந்த மாதிரி ஒரு மட்டமான ஒரு விளம்பரத்தை ஏற்படுத்தி மக்களை மேலும் மேலும் வந்து அவனை வந்து ஒரு துன்புறத்தில் உருவாக்குறீங்கன்னு மட்டும் தெரியுது. பாருங்கள், இதை எல்லாம் வியாபாரிகள் இந்த மாதிரி வியாபாரிகளை வச்சுட்டு எத்தனை நாளைக்கு ஓட்டுவீங்க? மக்கள்கிட்ட தான் வரணுங்க. நீங்கள் நினச்ச மாதிரிலாம் காசை கொடுத்து ஓட்டு வாங்க முடியாது. நீங்கள் மக்கள் அந்தளவுக்குலாம் தெளிவாக இருக்கான். ஒவ்வொருத்தர் செல்ஃபோன்லேயும் கரெக்டாக வச்சுருக்கிறான். இனிமேல் ஒரு நாளும் மனசில் இந்த 3 மாதம் வரும்போது எம்பி எலெக்ஷனில் மிகப்பெரிய பிரதிபலிப்பு நீங்கள் பார்க்க தானே போகிறீங்க. இந்த சென்னை எப்படி சீரழிச்சு போய் நிற்க வச்சுருக்கீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு அசிங்கமாக தெரியலையா? என்ன அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்லுங்கள். எப்படி மக்கள்கிட்ட போய் சந்திப்பீங்க நீங்கள் நினச்சி? இவங்க வேணால் சொல்லிக்கலாம், இந்த மாதிரி இந்த ஒரு வியாபாரம் இந்த ஒரு மோசமான ஒரு கும்பலை வச்சுக்கிட்டு சோஷியல் மீடியாவை வச்சுக்கிட்டு வேலை பார்க்குறவங்களாம் ஓட்டு போட மாட்டான். மக்கள் இன்றைக்கி பாருங்கள், நீங்கள் என்ன நீங்கள் வந்து கையையும் காலையும் பிடிச்சி காசை கொடுக்கணும்னு நினச்சாலும் கூட அவங்க தெளிவாயிட்டாங்க. உங்கள் பகுதியிலலாம் நிலைமை எப்படி இருக்குது சார்? வந்து பால் வந்து 250 ரூபா விற்கிதுங்கிறாங்க, தண்ணி பாட்டில் குடிநீர் வந்து கேன் வந்து 250 ரூபாங்கிறாங்க, படகுல கூட்டி போகிறதுக்கு காசு கேட்குறதா சொல்கிறாங்க. உண்மைதாங்க, செய்தியில் போட்டது அத்தனையுமே உண்மை, எந்த மாற்று கருத்தும் கிடையாது. 2500 ரூபா படகு கேட்டாங்க, உண்மைதான். ஏன்னா என்ன சுற்றுலா பயணமாக வந்துக்கிறானுங்க. 2500 ரூபா கொடுத்து வர அளவுக்கு ஏன்டா சோத்துக்கே வழி இல்லாமல் 4 நாள் 5 நாளாக பட்னியாக இருந்து உயிரை காப்பாற்றின போதுன்னு உயிரை கையில் பிடிச்சிட்டு வந்து படகுல வரான். நீங்கள் எல்லா விதமான விஷயத்தையும் செஞ்சிட்டோம். அதாவது மாசுன்னு ஒரு அமைச்சர் இருக்கார் பாருங்கள், ஒரு கேவலமான ஒரு அமைச்சர் இருக்கார். வாயில் நாக்கில் எலும்புலன்றதுக்காக இந்த மக்கள்கிட்ட அப்பட்டமான பொய். இந்த வடச்சென்னையில் ஒரு அமைச்சர் இருக்கார் சேகர் பாபுன்ட்டு. ஏங்க ஸ்னேக் பாபுடும் மோசமாக பண்ணிட்டுருக்கீங்க நீங்கள். சேகர் பாபு வந்து ஒரு நல்ல அறநிலைத்துறையில் கடவுளை கும்பிட்ற நீங்கள்லாம் போயிட்டு இந்த மாதிரி வாயில் பொய்யாக பேசுகிறீங்களே, ஒன்றுமே இல்லை நல்லா இருக்குது நாடே சுச்சமாக இருக்குன்னு பேசுகிறீங்க. எங்க அசிங்கமாக இல்லைங்க? எப்படிங்க நீங்கள் அடுத்த முறை மக்கள்கிட்ட போய் நிற்பீங்க? உங்களுக்கு பூனைக்கு யார் மணி கட்டுறது என்பது காத்துட்டு இருந்த மக்கள் இப்போ ரொம்ப தெளிவடைஞ்சிட்டாங்க. நீங்கள்லாம் 5 வருஷம் தாங்கினா மக்கள் தாங்க மாட்டாங்க. ஐயா நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா இந்த ஆட்சியில் 5 வருஷம் திறந்ததுன்னா மக்கள் தாங்க மாட்டாங்க. இந்த எலெக்ஷன் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் ஒரு பெரிய முடிவையும் முற்றுப்புள்ளியும் வைக்கும் என்பதை நான் நம்புகிறேன். நிவாரண முகாம்கள்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா சார்? ஏதாவது கேள்விப்பட்டீங்களா? சில இடங்களில் சாப்பாடுவே சரியில்லைன்னு புகார் வருது. அதே அதிமுக அந்த குற்றச்சாட்டை வச்சுருக்காங்க. சில இடங்களில் வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க, ஆனால் ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு ஒரு சரியான இடம் இல்லை. தண்ணியை வந்து மழை தண்ணீரே எடுத்துகிட்டு தான் ரெஸ்ட் ரூம் போகிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. நம்ம செய்தியிலேயே வந்து கலாய்வுக்கு போயிருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நௌஷத்துன்னு ஒரு ரிப்போர்ட்டர் போயிருந்தார். அப்போ பார்த்தீங்கன்னா மீன்பாடி வண்டியில் வந்து ஒரு மனித சடலத்தை கொண்டு போகிறாங்க, முன்னாடி ஒரு காவல்துறை அதிகாரி வந்து பைக்கில் போயிட்டுருக்காரு. ஸோ கண்கூடா களத்தில் இறங்கி பார்த்தல சொல்கிறேன். நேற்று முன்னாள் வந்து பூந்தமல்லியில் ஒரு அமைச்சர் காந்தின்னு நினைக்கிறேன், அவர் வந்து நிவாரணப் பொருட்கள் தரன்ற அரிசியை கொடுத்தாரு. பூச்சியும் புழுவும் இருக்கக்கூடிய அரிசியை கொடுத்து அந்த ரொம்ப கேவலமான அரிசியை கொடுத்து மக்களை ஏமாத்துறாரு. அப்போ எவ்வளோ மோசமாக இந்த ஒன்று மட்டும் இல்லை, இந்த இறப்புன்னு சொல்லியிருக்கீங்க. இன்றைக்கி நம்ம சொல்கிறேன்,
நான் வந்து என்னுடைய வழக்கறிஞர் ஒருவர் அவருடைய தாயார் வந்து இறந்துட்டாங்க. அவங்க அடக்கம் செய்வதற்கு இந்த மலையில் இறந்துட்டாங்க. அவங்கள அடக்கம் செய்வதற்கு இடுகாடை தேடி நாங்கள் டயர்டாகிட்டோம். அன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சென்னை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியர்கள் ஆரம்பித்து இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கமிஷனர் சென்னை மாநகர கமிஷனர் ராதாகிருஷ்ணன் ஆரம்பித்த வரையும் ஒருத்தர் கூட ஃபோன் எடுக்கலைங்க. இந்த வழியெல்லாம் தெரியும். நான் மட்டும் நினச்சேன், இந்த ஒரு வழக்கறிஞருடைய தாயார் மட்டும் நினச்சேன். அந்த பக்கத்து தெருவில் அந்த மாதிரி நிறைய சாவுகள் நடந்திருக்கு. இன்னும் சொல்கிறேன், இந்த சுடுகாட்லேயும் இவ்வளோ மோசமாக இருக்குது. சுடுகாட்டும் தேங்கி நிற்க தண்ணி. அதாவது ஒரு மனுஷன் இயற்கை உபாதை போகிறதுக்கு கீழேயும் வர முடியல, செத்து போனவன் திருப்பி பணத்தை தூக்கிட்டு போக முடியல. இன்றைக்கி நட்டோட்டில் இங்கே சொன்ன மீன்பாடி வண்டி இல்லை, இன்னும் மட்டமான சூழ்நிலை நடந்திருக்கு நாட்டில். அது மட்டும் அல்ல, நம்ம நிறைய விஷயங்கள் இன்றைக்கி மறைக்கப்பட்டிருக்குது. இப்போ இந்த மலையில் எனக்கு தெரிந்து 200 உயிருக்கு மேலே போயிருக்கு. சாவு குறைத்து காட்டப்பட்டிருக்குன்னு நினைக்கிறீங்களா? உறுதியா ஒரு சடலம் கூட உறுதியாக 200 உயிருக்கு மேலே போயிருக்கு அந்த ஒரு 2 நாளில். அதில் இன்னும் வந்து அதையும் கம்மியாக தான் சொல்கிறாங்க. நம்ம சொல்கிறதே இப்போ கம்மி தான். ஆனால் இன்னும் சொல்கிறேன், இந்த மழைக்கு பிறகு அந்த காலரா போன்ற நோய்கள் வந்து அப்பாற்பட்டு நிறைய வரதான் போகுது. கிட்டத்தட்ட 1000 பேர் மடிவதற்கான வாய்ப்புகள் சென்னை மாநிலத்தில் இருக்க தான் போகுது. நான் பார்க்க தான் போகிறீங்க. சுகாதாரத்துறை நடவடிக்கை எடுக்கணுன்ற மொத்தமாக எங்க அதான் துறையே இல்லைங்க. நீங்கள் சுகாதாரத்துறையும் மோசமான துறைகள். சுகாதாரத்துறை என்ன வேலை செஞ்சுருக்குன்னு சொன்னீங்க. ஹாஸ்பிட்டலில் போய் பாருங்கள், மெடிக்கல் கேம்ப்ஸ் நடத்துகிறதா சொல்லியிருக்காங்க சார். நீங்கள் அந்த இவங்க ப்ளீச்சிங் பவுடர்னு இருக்குல்ல, வாங்கினதாக போடப்பட்ட பொய் பில்லு தான் இருக்க தவிர அடிப்படையாக அதுவும் கிடையாது. அதே மாதிரி ஒவ்வொரு இடங்கள்லையும் குழிகள் எல்லாம் பார்த்திங்கன்னா அந்த கொசுக்கள் உருவாக்குற இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா தான் அந்த மிஷின், அந்த இன்ஜின் ஆயில்ஸ்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த பழைய இன்ஜின் ஆயில்ஸ்லாம் இருக்குது. அதை எடுத்து வந்து ஒரு மூட்டை கட்டி சென்ற இதில் வந்து மாநகராட்சி கமிஷனர் இருந்தார், பிரகாஷன் இருந்தார் அதிமுக ஆட்சியில். அப்போது அந்த கடத்தை நானே 2-3 ஃபோட்டோஸ் வீடியோஸ் வச்சுருக்கேன். அப்போது அந்த மூட்டையாக கட்டி பணியாளர்களை வந்து கூட இருந்து தூக்கி உள்ளே போட்டாருங்க வெளியிலேருந்து. ஒவ்வொரு இடத்துலையும் கொசுக்கள் வந்து தேங்கிச்சுன்னா உங்களுக்கு எல்லா விதமான டைரியா பிரச்சனை ஆரம்பித்து, காலரா பிரச்சனை ஆரம்பித்து எல்லா பிரச்சனையும் வருங்க. அந்த கொசு தான் மெயின் காரணமே. அன்றைக்கி அப்படி வேலை செஞ்சால் ஒரு பொருள் இன்றைக்கி வாங்கினதுக்கு பில்லு மட்டும்தான் இருக்குது, ஒரு பொருள் கிடையாது. நீங்கள் எங்கேயா ஒருத்தர் சுகாதாரத்துறை அமைச்சர்கள் வந்து வேலை செஞ்சுருக்கான்னு கேளுங்க, சுகாதாரத்துறை செயலாளர் வேலை செஞ்சுருக்கான்னு சொல்லுங்கள். ஒரு வேலையும் நடக்கப்படலை இன்றைக்கி அப்பட்டமான சொல்கிறேன். இதில் ஊழலுடைய உச்சத்தினுடைய கும்பல் இருக்கிறது தான் இந்த ஆட்சி. அதனால் நான் ஏதோ தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சிக்காக பேசுகிறதில்ல, நான் மக்களுடைய மனதிலிருந்து பேசுகிறேன். இந்த ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்டாத வரையும் இந்த மக்கள் வந்து மிகப்பெரிய மோசமான சூழ்நிலை ஏற்படுத்தும். மழைநீர் வடிகால் பணியை பொறுத்தவரை 98% ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு, வெறும் 2% மட்டும் தான் பெண்டிங் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கிறப்ப இந்த 2% தான் இவ்வளோ இடத்துல தேங்கியிருக்கா அப்படின்னு ஒரு இல்லை, அது அவங்க சொன்னதை நீங்கள் யாரும் தவறுதலாக புரிஞ்சுக்கிட்டீங்க. ஊடகங்கள் அவங்க ரொம்ப தெளிவாக சொன்னாங்க. 98% மணிகள் முடிஞ்சிருச்சுன்னா அவங்க பணத்தை எடுத்து வீட்டில் சேஃப்டி பண்ணதையோ வெளிநாட்டுக்கு அனுப்புனதையோ சொன்னாங்களே தவிர மக்கள் பணியில் நாங்கள் வந்து இந்த குடிநீர் வடிகால் பணியை சொல்லலை. அதனால் இந்த மாதிரி ஒரு கேவலமான விஷயங்களை எங்கேயாவது சொல்லுவாங்களாங்க? எப்படிங்க ஒருத்தன் நாக்கூசாமல் சொல்கிறாங்க இந்த மாதிரி உட்காந்துக்கிட்டு வெளியே வந்து என்ன தண்ணி நீங்கள் தண்ணி நிற்கலைன்னு சொல்கிறாங்க அமைச்சர். இப்போ இன்றைக்கி சேகர்பாபு நேற்று பார்க்குறேன், அவர் ரொம்ப அப்பட்டமான ஒரு பொய் சொல்கிறாருங்க. ஆஹா, பிரமாதமாக இருக்குது, மக்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, ஒரு எம்எல்ஏ வேலை சரியில்லை, பேரிடர்னா அப்படி தான் இருக்கும்ன்றான். உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து லாட்டரி சீட்டு வச்சு சம்பாரிச்சு கோடியாக கொட்டி வீச்சு வச்சுருக்கிற அர்த்தம் ரத்தத்தை ஊறி சாப்பிட்டு காசுறா அவங்களுக்கு. நீ அப்படி தான் சொல்லுவேன். மக்களோட நின்று எங்கேயாவது உழைச்சி நிறுத்திய நிலத்தி சம்பாரித்த காசாக இருந்தால் அந்த வலி வேதனை உனக்கு தெரியும். நீ எல்லாம் அத்தனுடைய ரத்தத்தில் உறிஞ்சி சாப்பிட்டவங்க தானே. அதனால தான் இவ்வளோ வேதனையாக பேசாமல் வலியோட இருக்கிறவங்கள்ட்ட வந்து மருந்து கொடுக்காம நீ அவனுக்கு வந்து ஒரு வேதனை திருப்பி ஒரு ஊசியை குத்தி நீ ரத்தத்தை வர வைக்க பார்க்குறீங்க. மொத்தத்தில் மீட்பு பணி எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? இனிமேலாச்சும் இதை பண்ணுங்க அப்படின்னா என்ன சொல்ல விரும்புகிறீங்க? மொத்தமாக வீணாக போச்சு, நாசமாக போச்சுன்னு நினைக்கிறேன். மக்களுடைய வயிற்றுச்சல் நீங்கள் நிறைய பாதிச்சுட்டீங்க. அவங்க வயிற்றுச்சலுக்கு நீங்கள் மிகப்பெரிய விலையை கொடுக்க போகிறீங்க. இந்த விபரீதம் வந்து இதுக்கு மேலே நீங்கள் இந்த குடும்பம் எழுந்துக்காது, இந்த இயக்கமும் எழுந்துக்காது. இது நடக்க போதா இல்லையா மட்டும் சொல்கிறேங்க. மக்கள் அந்த சாபத்திலேருந்து நீங்கள் ஒரு நாள் தப்ப முடியாது.